இது ஜூன் 14, 1911 இட்டாலியில இருக்கிற ஒரு பெரிய கம்பெனியோட பேர் தான் ஜானெட்டி. அந்த கம்பெனி ஒரு லக்ஸூரியான ஒரு ட்ரெயினை உருவாக்கணும் அப்படின்னு நீராவி இன்ஜினை வச்சு ஒரு ட்ரெயினையும் பில்ட் பண்றாங்க. ரொம்ப லக்ஸூரியா. அந்த காலத்துலலாம் அதிக பெட்டிகளை வச்சு ட்ரெயின் இருக்காதுல்ல, அதனால அந்த ஜானெட்டி உருவாக்கின ட்ரெயினும் இன்ஜினோட சேர்த்து மொத்தம் 3 பெட்டிகளா உருவாக்குனாங்க. என்னதான் அவ்வளோ லக்ஸூரியா அந்த ட்ரெயினை உருவாக்குனாலும் அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா, அதனால அந்த கம்பெனியும் ஊர் மக்களுக்கு இதோட முதல் ஜேர்னியோட டிக்கெட் உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அதை கேட்ட இட்டாலியோட மக்களும் ஃப்ரீயா, அப்ப நானும் வரேன் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு லைன்ல நின்னாங்க. அப்போதான் ஜானெட்டி கம்பெனியுமே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயினோட ஃபர்ஸ்ட் ஜேர்னி டிக்கெட் என்னவோ உங்களுக்கு ஃப்ரீ தான், ஆனா அதை வாங்குறதுக்கு நீங்க பணக்காரவங்களா தான் இருக்கணும், புவர் பீப்புளும் மிடில் கிளாஸ் அவ்வளோ இருக்க கூடாது அப்படின்னு சொன்னதுனால அங்க வந்த முக்காவாசி மக்கள் திரும்பி போயிட்டாங்க. ஆனா அதுலயும் சில ரிச் பீப்புள் வந்திருக்காங்க. அதுலயும் முதல்ல வந்த 100 பேத்துக்கு தான் டிக்கெட்டையும் ஃப்ரீயா கொடுத்திருக்காங்க. அப்போ ஜூன் 14, 1911 அப்போ ரோம்ல இருந்து மிலானுக்கு 100 பேசஞ்சர் 6 க்ரூ மெம்பரோட சேர்த்து ஜானெட்டி ட்ரெயினோட முதல் பயணம் தொடருது. அப்போ அந்த ட்ரெயின் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வேகம் எடுத்து போய்கிட்டு இருக்கு. உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ட்ரெயினுக்குள்ள யாரு என்ன கேட்டாலுமே அவங்களுக்கு ஃப்ரீ தான், எல்லாமே ₹1 கூட வாங்க மாட்டாங்க. என்னதான் அங்க இருக்கிறவங்க ரிச் பீப்புளா இருந்தாலும் ஃப்ரீனா ஒன்னுத்தையும் விடாம எல்லாத்தையுமே வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த ட்ரெயினோட ஜர்னியும் ரொம்ப பெருசு தான். கிட்டத்தட்ட 550 கிலோமீட்டர் தூரம் வர இது போகக்கூடியது. அவ்வளவு தூரம் வர போகணும்னா நடுவுல சில குகைகள்ல இருந்தா தப்பு இல்லைல்ல, அந்த மாதிரிதான் ஒரு குகைக்குள்ள அந்த ஜானெட்டி ட்ரெயினும் போகுது. ஆனா போன ஜானெட்டி ட்ரெயின் குகையை விட்டு வெளியே வரல.